Welcome back. இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறது South Indian special Aviyal recipe. Aviyal South Indiaல ரொம்ப ஃபேமஸா இருந்தாலும் ஒவ்வொருத்தரும் செய்யறதுல கொஞ்சம் டிஃபரண்ட் டேஸ்ட் வரும். அந்த மாதிரி நான் என்னோட மெத்தட்ல நான் எப்பவும் எப்படி செய்வேங்கறத இன்னைக்கு நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போறேன். எந்தெந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் அவியலுக்கு போடணும்ங்கறத ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்பதான் அவியல் நல்லா இருக்கும். சோ என்னோட மெத்தட்ல நான் எப்பவும் எப்படி அவியல் செய்வேங்கறத நான் உங்களுக்கு இப்ப செஞ்சு காமிக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம எண்ட் வரைக்கும் ஃபுல்லா பாருங்க. அதே போல நம்ம ஹெல்தி மீல்ஸ் தமிழ் சேனலை நீங்க இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படினாலோ இல்ல நம்ம சேனலை நீங்க இப்பதான் புதுசா பார்க்கறதா இருந்தாலோ ப்ளீஸ் கீழ இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனும் பிரஸ் பண்ணி ஆல்ன்ற ஆப்ஷனும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம சேனல்ல வர அப்கமிங் வீடியோஸ் உங்களுக்கு உடனே நோட்டிபிகேஷன்ல வரும். இப்போ நம்ம சவுத் இந்தியன் ஸ்பெஷல் அவியல் என்னோட மெத்தட்ல நான் எப்பவும் எப்படி செய்வேங்கறத பார்க்கலாங்க. அவியல் செய்யறதுக்காக நான் இங்கே ஒரு கடாய் எடுத்திருக்கேன். இதில் அவியலுக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டுடலாங்க. நான் இங்கே ஏற்கனவே வெஜிடபிள்ஸ் எல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். எல்லாமே ஒரு கப் அளவுக்கு கட் பண்ணி எடுத்துருக்கேங்க. அவியலுக்கான வெஜிடபிள்ஸ் என்னென்னு பார்த்துடலாம். முருங்கைக்காய், கேரட், பீர்க்கங்காய் இல்லாட்டி பொடலங்காய் ரெண்டில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கலாங்க. நான் இங்கே பீர்க்கங்காய் எடுத்திருக்கேன். மஞ்சள் பூசணிக்காய், பீன்ஸ், வெள்ளை பூசணிக்காய், கோவக்காய், உருளைக்கிழங்கு, கடைசியாக சேனை. இதுதாங்க நம்ம இன்னைக்கு அவியலுக்காக எடுத்துருக்கிற வெஜிடபிள்ஸ். இதில் நேந்திரக்காய் கிடைச்சா அதுவும் போட்டுக்கலாங்க. பட் எனக்கு இன்னைக்கு நேந்திரக்காய் கிடைக்கல. அடுத்ததாக காரத்துக்காக நம்ம இங்கே பச்சை மிளகா மட்டும்தாங்க அவியலுக்கு போட போகிறோம். நான் இங்கே 3 பெரிய சைஸ் பச்சை மிளகாய் எடுத்து 2ஆக கட் பண்ணி இதே போல் மிடில் ஸ்ப்ளிட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் போட்டுடலாம். மஞ்சத்தூள் 1/2 ஸ்பூன், உப்பு 1 ஸ்பூன், தண்ணி நம்ம வெஜிடபிள் எந்த கப்பில் எடுத்துருக்கோமோ அதே கப்பில் 2 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். அவியலை பொறுத்த வரைக்கும் காய் வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி மட்டும் ஊற்றினா போதுங்க. நான் இங்கே 2 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு மூடி போட்டு 10 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சிடலாம். 10 நிமிஷம் ஆயிருக்கு. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், நம்ம அவியலுக்கான வெஜிடபிள்ஸ் எல்லாமே இங்கே ஒரு 90% அளவுக்கு வெந்து வந்திருக்கு. தண்ணியும் அதிகமாக இல்லை, கரெக்டாக இருக்குது. இந்த வெஜிடபிள்ஸை நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ்க்கு வேக விட்டுடலாங்க. இந்த டைமில் தேங்காய் அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்காக ஒரு மிக்ஸி ஜாரில் 1 கப் தேங்காய், 1/2 ஸ்பூன் ஜீரகம், 10 சின்ன வெங்காயம், 3 பூண்டு இதே போல் 2ஆக ஸ்ப்ளிட் பண்ணி போட்டிருக்கேன், 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள், இதெல்லாம் போட்டு தண்ணி சேர்த்தாமல் இதே போல் கோஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. அடுத்ததாக தயிர் 1/2 கப் புளிச்ச தயிர் எடுத்திருக்கேன். இதையும் போட்டு ஜஸ்ட் ஒரே ஒரு தடவை மிக்சியில் அடிச்சு எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா இதே போல் அடிச்செடுத்தாச்சு. நான் இங்கே யூஸ் பண்ணியிருக்கிற தயிர் கொஞ்சம் புளிச்சிருந்ததுனால தான் 1/2 கப் எடுத்திருக்கேன். புளிக்காத தயிராக இருந்ததுன்னா 1 கப் கூட எடுத்துக்கலாங்க. இப்போ வெஜிடபிள்ஸ் எல்லாம் நல்லா வெந்து வந்திருக்கு. லைட்டாக இதே போல் ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தேங்காய் இதில் சேர்த்திக்கலாம். அவியலுக்கு தேங்காய் அரைக்கும் போது பேஸ்ட்டாக அரைச்சிட்டாக்கா கண்டிப்பாக அவியல் நல்லா இருக்காதுங்க. அதனால தான் தேங்காய் அரைக்கும் போது தண்ணி ஊற்றாமல் ஒதுக்கி எடுத்துருக்கோம். தயிரும் ஊற்றியாச்சு. இதில் 2 டேபிள் ஸ்பூன் மட்டும் மிக்ஸி ஜாரில் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி ஊற்றிருக்கோம். இது எல்லாத்தையும் நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு ஸ்டவ் லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டுங்க. மூடி போட்டு வைக்கணும்னு அவசியம் கிடையாதுங்க. நம்ம போட்டிருக்கிற தேங்காயும் தயிரும் நல்லா வெஜிடபிளோட செட் ஆகிற அளவுக்கு ஒரு கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். பாருங்கள், நல்லா ஒரு கொதி வந்திருக்கு. இப்போ லைட்டாக ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். எனக்கு இங்கே உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. 1 ஸ்பூன் அளவுக்கு நான் இங்கே உப்பு சேர்த்திக்க போகிறேங்க. உப்பு சேர்த்தின பிறகு லைட்டாக இதே போல் மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு 2 நிமிஷம் பொறுத்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நமக்கு தேவையான அளவுக்கு மட்டும்தான் இதில் தண்ணி இருக்குது. தண்ணி ரொம்ப இருந்தாலும் அவியலுக்கு நல்லா இருக்காதுங்க. இதே போல் நல்லா திக்கான கிரேவியாக தான் இருக்கணும். இப்போ இதில் கடைசியாக கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டுடலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை போடும்போது அவியலுக்கு ஒரு சூப்பரான டேஸ்ட் கிடைக்குங்க. இது கூட கடைசியாக 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இதில் நம்ம தாளித்து ஊற்ற போகிறது கிடையாதுங்க. கடுகெல்லாம் தாளிக்க போகிறது கிடையாது. கடைசியாக இதே போல் தேங்காய் எண்ணெய் மட்டும் ஊற்றி ஸ்டவ் ஆஃப் பண்ண பிறகு மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ்க்கு செட் பண்ணாலே போதும். சூப்பரான டேஸ்ட்டாக இருக்குங்க அவியலுக்கு. இந்த அவியலோட ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இப்போவே நம்ம வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நம்ம வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இதே போல் நல்ல ஒரு ரெசிபியோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.